ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியல, சமைக்க சொல்றா, துவைக்க சொல்றா, மளிகை ஜாமான் வாங்க கடைக்கு போக சொல்றான்னு புலம்புறீங்க. சில பேர் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட வெளியில விட மாட்டா, வெளியில போனா உள்ள விட மாட்டா, அடிக்கடி சந்தேகப்படுறான்னு சொல்றீங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, நீங்க கல்யாணம் ஆன புதுசுலயே அவங்களுக்கு நிறைய இடம் கொடுத்துட்டீங்க. எங்க வீட்ல எல்லாம் நான் வச்சதான் சட்டம் ஃப்ரெண்ட்ஸ். பொண்டாட்டி எப்படி அடக்கி ஆள்றதுன்னு உங்களுக்கு சொல்ல போறேன் ஃப்ரெண்ட்ஸ், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், குக்கர்ல சாப்பாடு வச்சிருக்கேன். அடி பிடிச்சா பொண்டாட்டி அடி பொழந்துருவா, போய் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்.